ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் இன்றைக்கி பீஸா செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் 600 கிராம் கோதுமை மாவு எடுத்திக்கிறோம். அதில் 2 ஸ்பூன் ஆயிலையும் சேர்த்துக்கோங்க. இதில் நாங்கள் 2 கரண்டி ஈஸ்ட்டும் 2 கரண்டி சுகரும் போட்டு நல்லா இளம் சூடு தண்ணியில் ஈஸ்ட்டை நல்லா பொங்க வச்சு எடுத்திக்கிறோம். ஒரு கப் தண்ணிக்கு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. எஃபெக்டிவான ஈஸ்ட்டை போட்டு நல்லா மாவை பிசைஞ்சு எடுத்துக்கொள்வோம். அதே அளவு இன்னொரு கப் தண்ணியும் சேர்த்துக்கோங்க. மொத்தமாக இதால் 2 கப் தண்ணி தான். 1 ஈஸ்ட்டும் 1 கப் தண்ணியும். 2 மணித்தியாலம் இதை ஊற வச்சு நல்லா பொங்க வச்சு எடுப்போம். இதுக்கு மேலே கொஞ்சம் ஆயிலும் அப்ளை பண்ணிக்கோங்க. 2 மணித்தியாலத்துக்கு பிறகு உங்களுக்கு காட்டுறோம். டவர் பிணைஞ்சி வச்சேங்க டோவை பார்ப்போம். இப்படி நல்லா பொங்கி புஷ்ஷுண்டு வந்திக்குது மாவு. அதை இப்போ நாங்கள் ஒரு பக்கத்தில் வச்சு பீஸாக்கு எப்படி கறி செய்கிறேன்னு காட்ட போகிறோம். இதில் 500 கிராம் சிக்கன் எடுத்து சிறுசு அரிஞ்சு நல்லா உப்பு மஞ்சளும் போட்டு அதை அவிச்சு எடுத்திருக்கிறோம். இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயம் 3 தக்காளி பழமும் எடுத்துக்கிறோம். உங்கள்கிட்ட இருந்தால் உங்களுக்கு வேண்டிய மரக்கறிகள் சேர்த்துக்கொள்ளும். எங்கள்கிட்ட இன்றைக்கி இது மட்டும்தான் நாங்கள் சேர்க்குறோம். வாங்க கறி எப்படி செய்யணும்னு காட்டு. இப்போ நாங்கள் ஒரு சட்டி அடுப்பில் வச்சுக்கிறோம். அது காஞ்ச பிறகு அதுக்கு 2 ஸ்பூன் கோகோனட் ஆயில் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் கோகோனட் ஆயில். இப்போ நாங்கள் இந்த சிக்கன் எல்லாம் இதில் சேர்த்துக்கொள்வோம். அதோட கொஞ்சம் வதக்கிட்டு அதோடய நாங்கள் வெட்டி வச்சிருந்த வெங்காயம், அதோடைய 2 தக்காளி பழம், கேப்சிகம் இருந்தால் கேப்சிகம் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் 1/4 கரண்டி, உப்புத்தூள் தேவையான அளவு, மிளகுத்தூள் 1/4 கரண்டி. இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இது மிச்சம் வேக தேவையில்லை. ஒரு 5 நிமிஷம் ஒரு 7 நிமிஷத்தோடு நாங்கள் இதை இறக்கி எடுத்துக்கிட்டோம்னா சரி, எங்களோட கறி ரெடி ஆகிடும். ரெடி ஆகிட்டு இது மாதிரி ரவுண்டாக வெட்டி எடுத்து 2 சோசேஜஸையும் நாங்கள் நல்லா பொன்னிறமாக பொரிச்சு எடுத்துக்கொள்வோம். இப்போ எங்களோட சொசேஜஸ் ரெடி ஆகிட்டுருச்சு. இந்த மாதிரி நேரத்துக்கு நீங்களும் பொரிச்சு எடுத்துக்கோங்க.